வணக்கம் பிக்சார்ட்ஸ் மக்களே. எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிமேனி ஏரி. அதாவது இவ்வளோ நாள் நம்மளுடைய பிக்சார்ட்ஸ் பீப்புள், அதாவது நம்ம டெல்டா ரீஜனில் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க சஜஸ்ட் பண்ண ஒரு இடம். ஸோ எங்கே இருக்குது, எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடியிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் திருமக்கோட்டை போகிற ரூட்டில் உங்களுக்கு ராதா நரசிம்மபுரம் தாண்டினோன்னே ரைட் ஹேண்ட் சைடு வந்து உங்களுக்கு திரிமேனி ஏரி அப்படின்னே வந்து போட்டிருக்கும். ஸோ அங்கே வந்து நீங்கள் உள்ள வந்தீங்க அப்படின்னா 750 ஏக்கரில் கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய ஏரி வந்து இதுக்குள்ளே வந்து இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா சரியான பராமரிப்பு இல்லை. நம்ம வந்து காட்டணும் அப்படின்னா அந்த பிரம்மாண்டத்தை வந்து விஸ்தீர்ணமாக காட்டுற அளவுக்கு இது வந்து பராமரிப்பு இல்லை. பட் நான் வந்து ட்ரோன் விட்டு அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து நான் எடுத்து உங்களுக்கு வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ ஏரி வந்து இப்போ கோடை காலத்தை சந்தித்ததுனால உங்களுக்கு வந்து தண்ணி வந்து குறைவாக இருக்குது. அந்த குறைவான தண்ணியில் வந்து உள்ளர மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதோட லொக்கேஷன், அதுக்கப்புறம் வந்து பரப்பளவு, இது ரெண்டுத்தை தவிர்த்து எந்த ஒரு டீட்டெயிலும் எனக்கு இதை பற்றி தெரியாது. ஏன்னா வந்து நான் நிறைய சர்ச் பண்ணி சோர்ஸ் வந்து பார்த்தேன். எந்த இடத்துலேருந்துமே எனக்கு வந்து அதிகப்படியான இன்ஃபர்மேஷன் எதுவுமே வந்து கிடைக்கல. நம்ம உள்ள இறங்கி போகலாம். இதுதான் வந்து பாதை. நான் பைக்கை வந்து அந்த இடத்துல போட்டிருக்கேன். ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் உள்ள இறங்கி போகலாம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த மீன்லாம் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு 2-3 ஸ்பாட்லேருந்து உள்ள போய் நம்ம என்ன பண்ணலாம், ஏரியை வந்து ஃபுல் கவர் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணால் தான் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஏரியா உங்களால் வந்து ஒரு அளவுக்காச்சும் கவர் பண்ணி காட்ட முடியும். ஏன்னா இது அப்ராக்சிமேஷனாக நான் நெட்டில் படித்தது என்னென்னா 750 ஏக்கர்ஸ், 750 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி இது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே இறங்கி போகும்போதே எங்கேயோ நம்ம ஏதோ புல்வெளிக்குள்ளே இறங்கி தரத்துக்குள்ளே இறங்கி போகிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ஏரியா வந்து அப்படி தான் இருக்குது. இந்த இது வந்து ஏரிக்குள்ளே தான் இறங்கிட்டு இருக்கும். ஹைட்டு உங்களுக்கு ரொம்ப இல்லை அப்படின்னாலும் பரப்பளவு வந்து அதிகம். ஸோ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ராதா நரசிம்மபுரம், அதுக்கப்புறம் வந்து பையாநாடு, அதுக்கப்புறம் இங்கேருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய எல்லா சுற்றுவட்டு கிராமத்துக்கும் இந்த ஏரி வந்து ஒரு மிகப்பெரிய வாட்டர் சோர்ஸ். அது வந்து உங்களுக்கு ஏரியா பரப்பளவு சொன்னால் அதனாலே தெரியும். அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு பெரிய ஏரி. ஸோ நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் உள்ளே போகலாம். உள்ளே போய்ட்டு அங்கே மீன் பிடிக்கிறாங்க, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே என்ன பண்ணுவோம், ட்ரோன் எடுத்து ட்ரோன் ஷாட் வந்து ட்ரோன் பறக்க விடுவோம். எப்பயுமே ஏரி, குளம், இந்த மாதிரி வந்து ஒரு வாட்டர் ரிசர்வியர், வாட்டர் சோர்ஸஸ்க்கு நம்ம வந்து வந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பாக, ஒரு ஷூட்டாக எனக்கு வந்து இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துடும். நான் இந்த மாதிரி ஆற்றுக்கு குளத்துக்கெலாம் வந்து சின்ன பிள்ளையில் வந்து போன அனுபவங்கள் எனக்கு வந்து இருக்குது. அதனால் தூர் வாரி இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய ஏரியை தூர் வாடுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இவ்வளோ பெரிய ஏரி, வடுவூர் ஏரியாட்டம் பல மடங்கு இருக்கும் போல் இருக்குங்க. அங்கே பாருங்கள், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வந்து ஏரி தான். நைஸில் நம்ம ஏரிக்குள்ளே தான் வந்து நிற்கிறோம். ஸோ நான் ஆப்போசிட்டில் தெரிவேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து லைட்டு வந்து கிளார் அடிக்கலாம். ஆமாம், எதிர்வெயில்னால நான் கொஞ்சம் வந்து கருப்பாக தெரிஞ்சிருப்பேன். இப்போ தான் வந்து பிரைட்டாக தெரிவேன். இதில் வந்து உங்களுக்கு இந்த அல்லி, தாமரை இதெல்லாம் வந்து இருக்குது. அதுமாரி சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து இருக்குது. தண்ணி வந்து ரொம்ப கம்மியான அளவில் வந்து இருக்குது. இது வந்து ஒரு கரை வழியாக உள்ற நம்ம வந்து இறங்கியிருக்கோம். இன்னொரு கரையில் அவங்களுக்கு வந்து இந்த மீன்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட ஏதாவது கேட்க முடிஞ்சுதுன்னா கேட்போம், இல்லை அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு ட்ரோன் மட்டும் விடுவோம். அந்தண்ட கரைக்கு வந்து போகலாம். இருக்கிற எத்தனோண்டு தண்ணியில் அந்த மாடு எப்படி விளாட பாருங்க. இங்கே பாருங்க, அதுக்கு அந்த கூலிங் வந்து தேவைப்படுது. அப்படியே வயிற்றை நினச்சிக்கிட்டு உள்ள ஏறி நின்றுட்டு முகத்தெல்லாம் வந்து நினச்சிக்குது. அந்தளவுக்கு வெயில். என்ன பண்ணுறது, தண்ணியோட லெவல் அந்தளவுக்கு தான் இருக்குது. அதான் அங்கங்கே தான் வந்து தேங்கி கிடக்கு. எப்போயும் நான் அந்த மாதிரி நீர்நிலைக்கெல்லாம் போனால் தண்ணியை வந்து கையில் நினச்சி பார்ப்பேன். பட் வந்து இந்த வாட்டி பண்ணலை. தண்ணி கொஞ்சம் கலீஜாக இருக்கிறதுனால உள்ள நம்ம வந்து இறங்கலை. நம்ம வந்து அந்த கரைக்கு வந்து போகலாம். நம்ம வந்து அப்படியே என்ன பண்ண போகிறோம், ஏரிக்கு அடுத்த கரைக்கு வந்து போக போகிறோம். ஒரு கரையிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்படியெல்லாம் கேமராவை பிடிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எரராக இருக்கும். இப்படி தாங்க வந்து அடுத்த கரைக்கு வந்து போகணும். பைக்கில் போகிறதுனால எந்த சத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரில. இது வந்து ஏரியோட கரை. அந்தந்த சைடில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ரோலர் கோஸ்டரில் போகிற மாதிரியே இருக்கா. ரோலர் கோஸ்டரில் நம்ம அப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இடம் வந்து இந்த இடம் தான். இதில் கடைசி வரைக்கும் போனீங்க அப்படின்னாலும் கடைசி வரைக்கும் ஏரி தான். அந்தளவுக்கு ஏரிக்கரை வந்து பெருசு, ஏரி பெருசு. 750 ஏக்கரில் செம்மையாக இருக்குல்ல இந்த ரூட்டு. பாருங்க, ஒரே குண்டும் குழியுமா. இது வந்து இன்னொரு கரைங்க. நம்ம இப்போ ரோடு வந்தோம்ல, இதிலே போகலாம் போல் இருக்குது இன்னும் கடைசி வரைக்கும். இது வந்து இன்னொரு கரை.
ஆலமரம் எவ்வளோ பெரிய ஆலமரம் இருக்குது பாருங்கள். இங்கே இது ஒரு ஆலமரம் இருக்குது, அது ஒரு ஆலமரம் இருக்குது. அங்கே வந்து நிறைய பேர் வந்து மீனுக்கு தூண்டி போட்டு அதெல்லாம் வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து அங்கேயும் போய் பார்க்கலாம் லைட்டாக. இது ஜாலியாக இருக்கும். இதில் புழு போட்டிருப்பீங்களோ? நீ போடலையா? ஓகே ஓகே ஓகே. இது எப்படி தூக்கி வீசுறீங்க நீங்கள்? அது எப்படி அவ்வளோ தூரம் போகுது? வெயிட்டு. ஓ, வெயிட்டு கொடுத்து சுற்றிக்கிட்டு கொஞ்சம் வீசுகிறோம். அவரை தான் பிடிங்க, அவர் தான் நல்லா பிடிப்பாரு மீன். அவ்வளோ தூரம் போய் விழுந்துடும். அவ்வளோ மீன் போதும், இவ்வளோ பெரிய மீன் பார்த்தாது. ஓ, இதேண்ணா இது? இதான் மீன். ஓகே ஓகே. இந்த சைஸ்லேயே மாட்டோம். பெருசாக மாட்டோம். 1 கிலோ 2 கிலோ 60 முக்கால் கிலோ சைஸ் எல்லாம் மாட்டோம். தண்ணி குறைஞ்சதுனால இதாக இருக்கோ? கிடையாது. இந்த இடத்துல கலச்சி விட்டு ஆளு வந்து பெருசு. நம்ம அந்த தலைவர் பிடிச்சிருக்காது பாருங்க. சூப்பர் சூப்பர். இது என்ன வலை போட்டு பிடிச்சதா? கையில் காமிங்க. தூண்டி தானே அது? எடுத்து இப்படி கையில் காமிங்களா? செம செம செம. சூப்பர். இதோட பெருசா இருக்கு. இதோட பெருசு மாட்டோம். இதோட பெருசு பெருசுலாம் இருக்கு. 1 கிலோ 2 கிலோ 1.5 கிலோ சைஸ்லலாம் கிடைக்கும். இது 1/2 கிலோ இருக்கும், 3/4 கிலோ இருக்கும். இது 1/2 கிலோ இருக்கும். 1/2 கிலோ இருக்கும். 1/2 கிலோ. ஓ, இந்த மெதவை வந்து இப்படி நிமிந்து உள்ளெல்லாம் போனிச்சுன்னா இழுத்துருவீங்க? உள்ள ஆழம் நாங்கள் அதுக்கு மட்டும் போக முடியாது, நினைக்காது. ஓ, இன்னும் உள்ள ஆழமாக இருக்கும். நெட்டி கிடக்குல, அதுக்காக ஆழம். பார்த்து பார்த்து. யாரு செஞ்ச வேலை? இதுல மாட்டிக்கிட்டேன், இதுல மாட்டிக்கிட்டேன், இதுல மாட்டிக்கிட்டேன். இந்த மீன் தூண்டியில் வந்து ஃப்ரண்ட்டில் ஈயத்தை கட்டி அப்படியே வந்து தூக்கி வீசினாங்க அப்படின்னா லாங் டிஸ்டன்ஸ் போகுது. எங்கே என்னமோ துள்ளிட்டு இருக்கு. இதுக்குள்ள மீன் இருக்கா தம்பி? இது நவுந்துச்சு. ஏ அண்ணா, மீன் இதுக்குள்ள எடுத்து போடலையா? காமி காமி காமி. இதுவும் ஜிலேபி தானா? எதில் மாட்டிருக்கு? சைடில் மாட்டிருக்குல்ல? இது இதெல்லாம் குத்துமோ? இது குத்தாதுண்ணே. இந்த முள்ளு குத்தி விடும் கையில். உங்களும் கழிச்சு விடும், எங்களும் கழிச்சு சைடெலாம் ரத்தம் வரும். நீங்களும் வச்சு. சூப்பர் சூப்பர். காலில் ஒரு காலில் குதிக்கால மீச்சிக்கிட்டு. ஓ, வாயில தான் மாட்டியிருக்கா? நைஸ் எக்ஸ்பீரியன்ஸில். கிட்டத்தட்ட ஒரு 20 பேர்கிட்ட இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பிடிச்சிருக்காங்க. அப்படியே குட்டி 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 குட்டியாக ஏகப்பட்ட மீன் இருக்குது. இது உங்களுக்கு வந்து ஒரு ஹாபியாக, என்டர்டெயின்மெண்ட், டைம் பாஸ், இது மாதிரி நிறையா சொல்கிறாங்க. இவ்வளோ பெருசாக 1/2 கிலோ 1 கிலோவில் பெரிய பெரிய மீன்லாம் வந்து மாட்டுவோம். சூப்பரில். நம்ம அப்படியே கிளம்புவோமா? உங்களுக்கு இந்த ஏரியா பற்றி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியா சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் யாராவது ஒருத்தங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஸ்டே டியூன்ட் வித் பிக் ஷார்ட்ஸ். டேக் கேர். சியர்ஸ். பை.